तो हेलो हाय नमस्ते नारायण आना को किसी पनीपरिया विषय रे किसी तमिल रे किसी कोई भी जो ओडिया रे कोई नारायण आना ವರ್ಷವಲ್ಲಂದ್ರೆ ನಾ ಕಾಯಿಗಳ ಪತ್ತಿ சொல்றேன் ವರ್ಷ பாசல காய் மோகன் பியாஜு வெங்காயம் ஆலு உருளைக்கிழங்கு டொமேட்டோ தக்காளி ரசனா பூண்டு கொட்டை இஞ்சி சாகோ கீரை காகுனி வெள்ளரிக்காய் பத்தடி வாழைப்பழம் காய்கோணம் கத்திரிக்காய் மூளை முள்ளங்கி கஜரோ கேரட்டு பெண்டோ வெண்டைக்காய் சுசுன சாய்ஸ்னி முருங்கைக்காய் பந்தகோபி கோசு லூனோ உப்பு சின்னி சக்கரை சவுலா அரிசி அம்போ மாங்காய் ஆப்பிள் ஆப்பிள் கஞ்சலக்கா பச்சை மிளகா இது ವರ್ಷ ಭಾಷೆ ಕತ್ತುಗುತ್ತಾ ಬೋಲೆ ರಾಯ್ ಮೋಹನ್ ओडिया टिके टिके शिखी से ओडिया शिखिला निमु टिके टिके शिखुची से केमते शिखुची आपण माने நன்றி வணக்கம் नंद्री नमस्कार को धन्यवाद आपण मानको।